அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் ஒரு மகேந்திரா டிராக்டர் வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ஆல்னு செட் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற டிராக்டரோட பிராண்டுன்னு பார்க்கும்போது மகேந்திராவில் 585 DI இன்ஜின் கொண்ட பூமிபுத்ரா மாடல் தாங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2018 மாடலுங்க. இந்த டிராக்டர் கரெக்டாக இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் குளித்தலையில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டருடைய கண்டிஷன் பார்க்கும்போது இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. ஸோ ஓன் யூஸுக்கு மட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிராக்டருடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனருங்க. இந்த டிராக்டருடைய டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் வந்து ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குங்க. ஸோ ஏன்னா ஹவர்ஸு ஓடாத வண்டிங்க, ரொம்ப கம்மியான ஹவர்ஸு ஓன் யூஸுக்கு மட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். ஸோ ஃப்ரண்ட் டயரும் அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குங்க. ஸோ இதுலேயும் வந்து எந்த ஒரு ரிமார்க் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா பம்பர் மட்டும் இருக்குங்க, டாப் இல்லைங்க. அதே மாதிரி ஊக்கு பெட் இருக்குங்க, சென்டர் கல்லி உழவு ஓட்டுறதுக்கு எல்லாம் செட்டாக இருக்குங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்குது. ஸோ டாப்பு கிடையாது. ஸோ ஒரிஜினல் பெயிண்ட் தான், எதுவும் ரீபெயிண்டிங்லாம் கிடையாது. ஸோ வண்டி நல்லா தெளிவான வண்டிங்க, குட் கண்டிஷனாக இருக்குது. வண்டியில் வந்து பவர் ஸ்டேரிங்லாம் அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 6,50,000 சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி தருவார் இந்த வண்டியுடைய ஓனரு. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியுடைய ஓனர் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் போய்ட்டு பார்த்து பேசுங்க. அதேமாதிரி இந்த வண்டியுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தாங்க இருக்குது, எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் இல்லை. ஸோ நாங்கள் அப்லோட் பண்ணுற எல்லா வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க. நேரில் போனீங்கன்னா பார்த்து கம்மி பண்ணி தான் கொடுப்பாங்க. வண்டியை பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ் வந்து கம்மி பண்ணி தான் கொடுப்பாங்க, எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லைங்க. ஸோ ஓனர் நம்பர் எல்லாம் கான்டாக்ட் நம்பர் எல்லா வீடியோவிலையும் இருக்குங்க. ஸோ அதே கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து பேசுங்க, ரேட்டு கம்மி பண்ணி தருவாங்க. ஸோ அதில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது. ஸோ மேலும் இது போன்ற அப்டேட் தெரிந்து கொள்ள நம்ம பாலா ட்ரக்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ஆல்னு செட் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக நன்றி.